பேன் ஹீட் ஆயிடுச்சுங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். 100 கிராம் அளவுக்கு துருவின கேரட் 1 கப் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு எண்ணெயிலேயே நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் தனியாத்தூள் எடுத்துருக்கேங்க. 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் வெந்தயத்தை கடாயில் போட்டு நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் மிக்ஸி ஜாருக்கு மாற்றி அரைச்சி வச்சுருக்கேன். அதுலேருந்து 1/2 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் தனியாத்தூள், 1/2 டீஸ்பூன் கடுகு வெந்தயத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். அதே பேனில் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் 1 டீஸ்பூன் உளுந்து, 2 பூண்டை தட்டி வச்சுருக்கேங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் பெருங்காயம். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறது எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் ஒரு 3 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விட்டுடலாம். மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கிக்கலாம். மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. அரை எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் ஒரு தடவை கலந்து விட்டுடுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆகிடுச்சுங்க. ஒரு வாரம் வரைக்கும் நம்ம இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். சாதத்துக்கு சப்பாத்திக்கெலாம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் தக்காளி இல்லாமல் கேரட் வச்சு செய்யக்கூடிய லஞ்ச் ரெசிபி ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா நிதி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.